எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு பிரியங்காஸ் ஜர்னி. போர்ட் மோஸ்பியில் இருக்க ஒன் ஆஃப் த அட்ராக்ஷனான போர்ட் மோஸ்பி நேச்சர் பார்க்குக்கு நாங்கள் போனோம். அங்கே என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்ட்ரன்ஸில் கையில் இந்த மாதிரி ஸ்டாம்ப் பண்ணிட்டு தான் உள்ளேயே அனுப்புகிறாங்க. உள்ளே போனதும் சின்ன கிஃப்ட் ஷாப் ஒன்று இருக்குது. அங்கே குட்டி பாட் பிளான்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்திலேயே பிஎன்ஜியோட ட்ரெடிஷ்னல் உடன் ஸ்டாச்சூஸும் வச்சிருக்காங்க. நாங்க போனது கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறதுனால ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ கூட டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. மெயின் என்ட்ரன்ஸ்ல இருந்து பார்க்குக்கு ஒரு பிரிட்ஜ் வழியா தான் போனோம். போற வழியில பிரிட்ஜுக்கு ஒரு சைட்ல ட்ரெடிஷ்னல் உட் கார்விங்ஸ் பண்ண போல்ஸ் நட்டு வச்சிருந்தாங்க. அதை தாண்டினதும் நடக்கிறதுக்கு நல்ல பாதை இருந்தாலும் ரெண்டு சைட்லயும் அடர்ந்த செடியும் மரங்களும் இருந்ததுனால ஒரு காட்டுக்குள்ள போற ஃபீலிங் வந்துச்சு. அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டை நேட்டிவா கொண்ட கெனான்பால் ட்ரீயை நாங்க இங்க பார்த்தோம். அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊர்ல இருக்க நாகலிங்க மரம் தான் அது. இந்த பார்க்ல எந்த பேர்ட்ஸையுமே அவங்க சின்ன கூண்டுக்குள்ள அடைச்சு வைக்கல. பறவைகளை பார்க்க நம்ம தான் அதோட பெரிய கூண்டுக்குள்ள போகணும். இதுதான் பிஎன்ஜியோட நேஷனல் பேர்டான பேர்ட் ஆஃப் பாரடைஸ். அது கூட நிறைய கிளிகளும் இந்த கூண்டுக்குள்ள இருந்துச்சு. இந்த ஸ்ட்ரக்சர் செகண்ட் வேர்ல்ட் வார் டைம்ல அமெரிக்கன் ஆர்மியோடது. 1993ல இதை இந்த பார்க்குக்கு கொண்டு வந்து வாக் த்ரூ பேர்ட் எவியரியா மாத்திட்டாங்க. இங்க பாருங்க, இன்னொரு பேர்ட் ஆஃப் பாரடைஸ். இது முன்னாடி பார்த்ததை விட கொஞ்சம் பெருசா இருக்கு. இந்த இடத்துல நிறைய பறவைகள் இங்கேயும் அங்கேயுமா பறந்துகிட்டே இருந்துச்சு. எல்லா பறவைகளையுமே என்னால வீடியோ எடுக்க முடியல. ஆனா இந்த போர்ட்ல இருக்க பறவைகள் எல்லாத்தையுமே நாங்க இங்க பார்த்தோம். இதுல கொஞ்சம் பறவைகளை நம்ம ஊர்ல கூட பார்க்க முடியும். இந்த போர்ட்ல பறவைகளோட இங்கிலீஷ் பேர் மட்டும் இல்லாம பிஎன்ஜி பேரையும் அந்த பறவைய பத்தின இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸும் சொல்லியிருந்தாங்க. இங்க பாருங்க, விக்டோரியா கிரவுன் பீஜியன் ஒன்று அதோட கூடல உட்கார்ந்து அடை காத்துட்டு இருக்கு. இந்த பறவைகள் எதுக்குமே மக்களை பார்த்து எந்த ஒரு பயமுமே இல்லாம இங்கேயும் அங்கேயுமா பறந்துகிட்டே இருந்துச்சு. இந்த பறவைகளோட சத்தம் எல்லாம் கேட்கும்போது ரொம்ப இனிமையா இருந்துச்சு. அந்த பறவைங்க எல்லாத்துக்கும் அங்கங்க குடிக்க தண்ணியும் சாப்பிட பழங்களும் வச்சிருந்தாங்க. இந்த பறவை தலையை ஆட்டி ஆட்டி நடக்கிறத பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. லாகிங்னாலையும் ஹண்டிங்னாலையும் இந்த பறவையோட பாப்புலேஷன் வைல்டில் ரொம்ப கம்மியாயிட்டே வருதுன்னு சொன்னாங்க. அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது கைப்பிடியில் ஒரு பச்சை கிளி உட்கார்ந்து இருந்துச்சு. அதை என் ஹஸ்பண்ட் கையில எடுத்ததும் அது ரொம்ப நாள் பழகுனவங்க கூப்பிட்ட மாதிரி டக்குன்னு கையில ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் என் கையில கொடுத்தாரு. அது என் மேலேயும் ஏறி விளையாண்டதை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
இங்க பாருங்க, ஒரு குட்டி பேர்ட் ஆஃப் பாரடைஸ் தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. அது பெருசானதுக்கு அப்புறம் அதோட தோகையும் பெருசாகும். மயில் மாதிரியே மேல் பேர்ட் ஆஃப் பாரடைஸ்க்கு மட்டும்தான் தோகை பெருசா வளரும். தண்ணி வச்சிருந்த ட்ரேலையே பக்கத்துல ஃப்ரூட்ஸையும் கட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதை அந்த பறவை நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பாருங்க, இந்த கூண்டு எவ்வளவு பெருசா இருக்கு. பறவைகள் எதுக்குமே அதை அடைச்சு வச்ச ஃபீலிங் வராத அளவுக்கு. கூண்டை விட்டு வெளியே வந்ததும் சின்னதா பார்ட்டி நடத்துறதுக்கு அவங்க செஞ்சு வச்சிருந்த செட்டப் இருந்துச்சு. இங்க பார்ட்டி நடத்தினா நம்ம காட்டுக்குள்ளேயே போய் பார்ட்டி பண்ண ஃபீலிங் வரும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி நாங்க ரெயின் ஃபாரஸ்ட் ரிட்ரீட் அப்படிங்கிற இடத்துக்கு போனோம். போற வழியில ஒரு வினோதமான சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு மேல பார்த்தா மரத்துல கொத்து கொத்தா வவ்வால் தொங்கிட்டு சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு. அத பார்க்கும்போது அது டான்ஸ் ஆடிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன், அது ஏன் இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பேட் பாக்குறதுக்கு பெருசா இருந்தா கூட அதை பார்த்து நம்ம பயப்பட அவசியம் இல்லைங்க. ஏன்னா அதோட பேருக்கு ஏத்த மாதிரியே அது ஃப்ரூட்டை தான் சாப்பிடுமா. இதோட பேரு ஸ்பெக்டாக்கிள் ஃப்ரூட் பேட்னு அங்க வச்சிருந்த போர்ட்ல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பிஎன்ஜில காணப்படுற விதவிதமான கசவாரிய பார்த்தோம். இந்த பறவையோட நேட்டிவ் டிராபிக்கல் ஃபாரஸ்ட் ஆஃப் நியூ கினி ஐலாண்ட். நார்தர்ன் ஆஸ்திரேலியாலையும் இது இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பேர்ட் ரொம்ப டெரிட்டோரியல் அப்படிங்கறதுனால ஒரு பறவையும் தனித்தனியா ஃபென்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. நாங்க போயிருக்க டைம்ல இந்த கசவாரிக்கு ஃபீட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பறவை எல்லாத்தையும் இப்படித்தான் முழுசா முழுங்கும். அது பழமா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன விலங்கா இருந்தாலும் சரி. அடுத்து இன்னொரு பேர்ட்ஸ் ஏவியரிக்குள்ள போனோம். அங்க உள்ளேயே உட்கார்றதுக்கு இந்த மாதிரி செட்டப் எல்லாம் அங்கங்க இருந்துச்சு. இங்கேயும் என்னென்ன பேர்ட்ஸ் பார்க்க முடியுங்கிறதுக்காக இந்த மாதிரி போர்டு ஒன்று வச்சிருந்தாங்க. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த போர்ட்லயும் இந்த பறவைய பத்தி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. கிளியில இத்தனை வகை இருக்குன்னு பார்க்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதை முடிச்சிட்டு வெளியே வந்ததும் ரெப்டைல் ஹவுஸ்குள்ள வந்தோம். அங்க ரிசர்ச் லேப்ல வச்சிருந்த பிக்னோஸ்ட் டர்ட்டில் ஸ்விம் பண்ணிட்டு இருந்ததை பார்க்க ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட்ல பார்க்கக்கூடிய ஃப்ராகும் ஸ்னேக்ஸும் கூட வச்சிருந்தாங்க. இங்க பாருங்க, இந்த ஃப்ராகோட ஹேபிட்டட்ல டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட்ல வளர்ற செடிகளும் எப்பவும் மழை பெய்யற மாதிரி செட்டப்பும் பண்ணி வச்சிருந்தாங்க. அங்க வச்சிருந்த எல்லா ரெப்டைல்ஸுக்குமே அது வளர்ற இடத்துல என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்குமோ அதே மாதிரியான செட்டப் இங்க பண்ணி வச்சிருந்தாங்க.
இங்க நான் இதுவரைக்கும் பார்க்காத பாப்புவா ஆலிவ் பைத்தான், சதர்ன் ஒயிட் லெப்பர்டு பைத்தான், கிரீன் ட்ரீ பைத்தான் மாதிரி பிஎன்ஜில இருக்கிற விதவிதமான பைத்தான்ஸை இங்க பார்த்தேன். இங்க பாருங்க, நீங்க இதுவரைக்கும் இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல பச்சை கலர்ல பைத்தான்ஸ் பார்த்திருந்தீங்கன்னா எங்க பாத்தீங்கன்னு என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பாம்பெல்லாம் பார்க்க கொஞ்சம் பயமா இருந்தா கூட அழகாவும் இருந்துச்சு. அது பாட்டுக்கு அமைதியா படுத்து தூங்கிட்டு இருக்கு பாருங்க. இங்க எல்லா ஏவியரியிலயுமே இந்த மாதிரி ஹெவி செயின்ஸ் தொங்க விட்டுருப்பாங்க. உள்ள இருக்க பறவைகள் வெளியே தப்பிச்சு போகாம இருக்கிறதுக்காக. இந்த பறவைகளை புதுசா கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்க பக்கத்துல போனதும் பயந்து வேகமா பறந்து போச்சு. இந்த பறவைகள் காட்டுல சாப்பிடுற மாதிரி இங்கேயும் உணவு கிடைக்கணும்னு அதுங்க சாப்பிடுற பல மரங்களை இந்த எவியரிக்குள்ளேயும் நட்டு வச்சிருந்தாங்க. ஒரு ஓரத்துல மழை வர மாதிரி ஒரு செட்டப்பும் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது அனிமல்ஸ் வச்சிருந்த கூண்டுக்குள்ள போனோம். அங்க ஒரு ப்ளூவிங் குக்குபுரா கியூட்டா நம்மளை பார்த்து பயப்படாம உட்கார்ந்துட்டு இருந்தத பார்த்தோம். அடுத்த கூண்டுல கங்காரு மாதிரியே குட்டியா இருக்க அகிலி வாலபிய பார்த்தோம். பிஎன்ஜில அத மகனின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த 2 கூண்டுலையும் குட் ஃபெலோஸ் ட்ரீ கங்காருவும் ஹுவான் ட்ரீ கங்காருவும் பார்த்தோம். இத பிஎன்ஜில கப்புல்னு சொல்லுவாங்க. ரெண்டு வகையான ட்ரீ கங்காருவையும் தனித்தனியா ஃபென்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இருந்தாலும் 2 கங்காருவும் பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். திரும்பி வரும்போது நம்ம முன்னாடி பார்த்த அந்த பறவை தண்ணில விளையாடிட்டு இருந்ததை பார்த்தோம். அத பிஎன்ஜில பிசின்னு சொல்லுவாங்க. வெளியே வந்ததும் கிரேட் டர்காப்சிஸ் வாலபி சாப்பிட்டுட்டு இருந்ததை பார்த்தோம். இதையும் பிஎன்ஜில மகனின்னு தான் சொல்லுவாங்க. அதே இடத்துல கிரேன் மாதிரியே பெரிய பறவை ஒன்று பார்த்தோம். அதோட பேரு புரோல்கா. அத பிஎன்ஜில வாராபிஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்க நாங்க நிறைய வித்தியாசமான விலங்குகளை பார்த்தோம். அதுக்கப்புறம் பிஎன்ஜியோட ட்ரெடிஷனல் ட்ரோபியண்ட் யாம் ஹவுஸ் கட்டி வச்சிருந்ததை பார்த்தோம்.
சின்ன குழந்தைங்க இங்க வந்தா இந்த இடத்துல ஓடி விளையாடி என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வேறையும் சில ட்ரெடிஷ்னல் செட்டப்ஸ் இங்கேயும் அங்கேயுமா வச்சிருந்தாங்க. சில செட்டப்பை பத்தி தான் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் போர்டு வச்சிருந்தாங்க. சில செட்டப்ஸ்க்கு இல்ல இனிதான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பிஎன்ஜி பீப்புளோட ட்ரெடிஷ்னல் கெனோ ஒன்று வச்சிருந்தாங்க. அதோட பேரு கொகடல கெனோ. இது ஒரே மரத்துல இருந்து செதுக்கி எடுக்கப்படுற கெனோன்னு சொன்னாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.